ஹாய் ஃபேம், நீங்க எப்பவாவது கண்ணை திறந்துகிட்டே தும்ப ட்ரை பண்ணிருக்கீங்களா? அது நம்மளால முடியாது, கரெக்டா? தும்மல் அப்படிங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான ரிஃப்ளெக்ஸ், அதாவது ஒரு தற்காப்பு செயல் மாதிரி. ஏன்னா மூக்கு வழியா காத்து புயல் வேகத்துல வரும். அப்ப மூளை உடனே ஒரு சேஃப்டி அலாரத்தை ஆக்டிவேட் பண்ணி கண்ணை மூடு அப்படின்னு ஆர்டர் போடும். தும்மலும் சரி கண்ணை மூடுறதும் சரி, ரெண்டுமே மூளையில இருக்கிற நரம்பு தான் கண்ட்ரோல் பண்ணுது. ஒன்னு ஆக்டிவேட் ஆனா இன்னொன்னு ஆட்டோமேட்டிக்கா ஆக்டிவேட் ஆயிடும். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், கண்ணு திறந்துகிட்டே தும்புனா கண்ணு வெளியில வந்து விழுந்துரும்பா. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல ஃபேம், அது சும்மா சொல்றது. ஆக்சுவலா தும்மல்ல இருந்து வர கிருமிகளை கண்ணுக்கு போகாம இருக்கதான் மூளை கண்ணை இந்த மாதிரி பண்ண வைக்குது. சோ அடுத்த வாட்டி நீங்க தும்மும் போது ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க உடம்பு உங்களை ஸ்மார்ட்டா பாதுகாக்குதுன்னு. நன்றி.